காப்பிங் வேலை வந்து பண்ண முடியாது. கிளியரா? ஸோ அனு கரண் காப்பி இல்லை, அனு அதாவது அவங்கள மாதிரி இமிட்டேட் பண்ணக்கூடாது. அனுஸ்மரன் எப்பவுமே அவங்கள நினைச்சிட்டு இருக்கோம். அவங்கள பாதையில போறது அனுசரணம், அனுசரிச்சு போறோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே வார்த்தை தான். சரிங்களா? ஸோ அதை நம்ம ஞாபகம். ஸோ வாஞ்சகல்பத்தோட பேசிக் கிளாஸ் வந்து पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव जी, श्रीला प्रभुपाद जी, नामाचार्य हरिदास ठाकुर जी। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे। हरे कृष्णा चित्रा माता जी, थैंक यू सो मच. நான் வந்து நீங்க லைவ் ஸ்டாப் பண்ணிடலாம். ஸ்டாப் பண்ணிட்டு மறுபடியும் ஆன் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதா ஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த ஹரே கிருஷ்ணா மாதா ஜி. ஹரே கிருஷ்ணா மாதா ஜி. ஷார்ட் பாகவதம்ல ஆட் பண்ணிட்டு அந்த குரூப்லயும் ஷேர் பண்ணிட்டீங்களா? வாட்ஸ்அப் இதுல கனெக்ட் ஆன சித்ரா மாதா ஜி. வாஞ்சகல்பத்தரு சொல்லிடுங்க. ஓகே மாதா ஜி. चैतन्याला एतनावद वर्ष? 159. हरे कृष्णा माता जी. 159 माता जी. 17th 159. 159 மியூட்ல இருந்தே மாதாஜி, சொன்னது கேட்கல. चैतन्या कनेक्ट பண்ணிட்டீங்களா? லைவ் போயிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. யூடியூப் ஸ்டாப் பண்ணாங்க சித்ரா மாதாஜி. யூடியூப் ஸ்டாப் பண்ணிட்டு போயிட்டு புதுசா போட்டீங்களா? இது பண்ணிட்டு போயிட்டு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. குரூப்ல ஷேர் பண்றேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் தத்சத். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாக்கயா चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदातिकं। हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते, गोपेषु गोपिकान्त राधाकान्त नमस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी, वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे, निर्विशेष शून्यवादी पाश्चात्यादशकारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। எல்லாரும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா हरे ஹரே कृष्णा ஹரே, कृष्णा कृष्णा हरे हरे, हरे राम राम ஹரே राम ராமா ராம ராமா ஹரே ஹரே. जय जय श्री चैतन्य जय नित्यानंद, जय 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 श्री जय श्री चैतन्य जय चैतन्य जय नित्यानंद, नित्यानंद, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद, जय जय अद्वैत अद्वैत चंद्र चंद्र जय जय गौर भक्तवृंद। जय जय श्री चैतन्य जय नित्यानंद, जय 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 श्री जय चैतन्य श्री जय चैतन्य जय नित्यानंद, नित्यानंद, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद, जय अद्वैत अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद। ओके, स्क्रीन தெரியுதா? தெரியுது माताजी। சரிங்க மாதாஜி. तूने प्रेम नृत्य करी करेलो कोला कुटली, हरि कृष्ण कहा दुनिये वाले बाहु तुली। हरे कृष्ण। दूहे प्रेम नृत्य करे करे कोला कोली, हरि कृष्ण
சுக்கஹதுகே பலே பாஹு தூலி. அவர்கள் இருவரும் ஒருவரையொருவர் ஆலிங்கனம் செய்தபடி பிரேமையில் ஆடத் தொடங்கினர். தங்களது கரங்களை உயர்த்தி அவர்கள் கூறினர், ஹரி கிருஷ்ணா என்று திருநாமங்களை உச்சரியுங்கள். சோ அவர் வந்து சொல்றாரு என்ன பண்ணணும் அப்படின்னு. எந்த கான்டெக்ட்ல போயிட்டு இருக்கு? இந்த பிராமணரை சந்திக்கிறார் மாதாஜி. அந்த பிராமணரும் இவரும் ஆடுறாங்க, பரவச நிலையில இருக்கிறாங்க. வெரி நைஸ். ஸோ அங்க இப்போ அந்த மீட்டிங் பத்தி சொல்லிட்டு இருக்காங்க, ரைட்? அவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு பிராமணர் அவர் பாதத்துல நின்றுட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த பிரேமையில வீராருங்க. அந்த கண்டினியூஷன் தான் இந்த ஸ்டோரி, ரைட்? அவர் ஆடினாரு அப்படின்றது. இப்போ அதை வச்சு இந்த கதை போகும்போது வந்து இந்த பிராமணர் என்ன பெருசா பண்ணலையே, என்ன பெருசு, அவர் என்ன பண்ணாரு? மாதாஜி அவர் மாயாவதியில இருந்து மாயாவதி இதுல இருந்து இங்க இதுக்கு சைதன்யா ஹரே கிருஷ்ணா என்ன பகவான் உண்மையாக நம்ம கும்பிடணும்னு சொல்றதுக்காக அவங்க வந்து அப்படியே அந்த சைதன்யா மகாமந்திரத்தை கேட்ட உடனே அப்படியே மாறிட்டு அங்கேயும் போய் சொல்லுவாங்க. அவங்க எல்லாம் நீங்க எல்லாம் தப்பா சொல்றீங்கன்னு எல்லாம் பார்த்து அவங்க சிரிப்பாங்க. மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ வெரி நைஸ். அந்த கதை இங்க இல்லையே, அது ஸ்ரீ. இது எந்த பிராமணர் கதை? இது எங்க ஓடிட்டு இருக்கு? மாதாஜி இந்த பிராமணர் வந்து இந்த இங்க இருக்கிற ஒரு மாயாவாத கருத்துக்களை பத்தி பேசிட்டு இருக்கிறவர்கிட்ட இவர் இருப்பாரு. ஆனா இவர் இந்த சைத்தன்ய பகவானை பார்த்ததுக்கு அப்புறம் அவரோட இதுல அவர் மாறிடுவார் மாதாஜி. அந்த இதேதான் சொன்னீங்க. அதேதான் சொன்னது மாதாஜி. அது இல்லைன்னு அது நார்த்ல இருக்கிற கதை இல்ல, கலாத்து மாதாஜி கரெக்ட். நார்த்ல இருக்கிற கதை வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து மாயாவதியா இருந்தாரு, அவர் மாறினாரு. அதுதான் கரெக்ட் ஆன்சர். கலாவதி மாதாஜி சொன்னது. நீங்க சொல்றது வந்து அவர் வந்து புக்கை வச்சுட்டு சான்ஸ்கிரிட் சரியா படிக்காதது. அவர் ஆல்ரெடி வைஷ்ணவா தான், ஆனா அவருக்கு வந்து அவ்வளவு கிளியரா சான்ஸ்கிரிட் தெரியலன்றதுதான் ப்ராப்ளமா இருந்துச்சு, சரிங்களா? ஸோ இங்க வந்து கிளியரா இப்போ வந்து பாத்தீங்கன்னா, இப்போ மாயாவதி வந்து நம்ம ரவுபாத்துல சொல்லியிருக்காங்க, மாயாவதி பாஷை சொல்லி ஒய் சர்வநாசா. மாயாவதியோட பேச்சு கேட்டோம்னா சர்வநாசம் ஆயிடும். அப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமா நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், நம்ம வந்து இன்ஃப்ளூயன்ஸோ டிஸ்டர்ப் ஆகாம மாயாவதிகள் எந்த விதத்துலையும் நம்ம அஃபெக்ட் ஆகாம நம்ம இருக்கணும்னா ஒரே ஒரு பாயிண்ட் என்னன்னா, நம்ம அது கேட்கக்கூடாது. எதுக்குன்னா நம்ம ரொம்ப நினைப்போம் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங். இப்போ வந்து பொருளி பேசுறது கூட அதுதான். இப்போ எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் பா, நான் வந்து பேச மாட்டேன், ஆனா யாராவது சொல்றது கேட்கணும்னா எதுக்கு அதை கேட்கக்கூடாது? 10 தடவை யாராவது கேட்டுட்டே இருந்தாங்கன்னா அதுல ஏதோ ஒண்ணு நம்மளுக்கு, அது உண்மையா பொய்யான்றதை பத்தியே நான் பேசல, பட் அது ஒரு லெவலுக்கு எல்லாருக்குமே இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். அதனால நம்ம வந்து அதை ரொம்ப கேர்ஃபுல்லா கேட்கணும். நம்ம கேட்கணும்னா கேட்காம இருக்கணும்ன்ற பேச்சை கேட்கணும் அப்படின்றத நமக்கு, சரிங்களா? அடுத்தது மேல ரைட், மேல படிக்கலாமா? அடுத்தது போகலாம். ஸோ அதனால இவர் வந்து அப்படி, ஏன்னா இப்போ அவரே சொல்லியிருக்காருல்ல, நாம் ஜென்மானாம் வந்து ஞானமாம் நாம் பிரபத்தி வாசுதேவம் சர்வநிதி ச மகாத்மா சுதுர்லபக. துர்லபகன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்ற அர்த்தம். நேற்று கூட நாமினிஷ்ட சொன்னார், துர் அப்படின்னா கஷ்டம். அதனால துரியோதனா, ஆக்சுவலா துரியோதனாவோட ஒரிஜினல் பேர் என்னன்னு யாருக்காவது தெரியுமா? துரியோதனோட இன்னொரு பேரா மாதாஜி? துரியோதனுக்கு இன்னொரு பேர் துரியோதனா இல்ல, அவர் பேரு யாரு? அப்படி வைக்க மாட்டாங்கல்ல, துஷ்யாசனா. யாராவது பையனுக்கு அப்படி பேர் இருக்குமா? சூரியோதனா, எஸ்ல ஸ்டார்ட் ஆகும். சூரியோதனா பகவத்கீதையிலே இருப்பாங்க, அதுதான் அவனோட பேரு. மாதாஜி சரியாவே கேட்கல, சொல்லுங்க மாதாஜி இன்னொரு தடவை. கேட்கல மாதாஜி, ஒண்ணுமே ரொம்ப சவுண்ட் கம்மியா இருக்குது மாதாஜி கொஞ்சம். இல்ல அதுவும் இல்லாம ஜானகிராமன் பிரபுஜியோட வீட்டுல பேசிட்டு இருக்கிறது போட்டுட்டேன். இப்போ கேக்குதா? சொல்லுங்க மாதாஜி. இப்ப சொல்லுங்க மாதாஜி. நான் நோட் பண்ணி தான் வச்சுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா, தவறா சொல்லாதீங்க. சாரி பிரபுஜி. இல்ல, கலாவதி மாதாஜி சொன்னது கரெக்ட் தான், அவரோட வாய்ஸ் தான். நான் மியூட் பண்ணேன். இப்போ அவர் மியூட் பண்ணிட்டாரு. தேங்க்யூ. இப்போ வந்து என்ன அப்படின்னா, இவர் இப்போ வந்து நம்ம ஓவரால் நான் என்ன கேள்வி கேட்டேனே பாருங்க மாதாஜி. துரியோதனுடைய இன்னொரு பேர் என்னன்னு கேட்டீங்க மாதாஜி. யாருமே வந்து அந்த பேர் சொல்ல மாட்டாங்கல்ல, யாருமே துரியோதன், துஷாசன்
அப்படின்னு பேர் வைக்க மாட்டாங்க. நாமினிஷ்ட பிரபு கிளாஸ் எடுத்துட்டு இருந்தாரு. அதனால அவரோட ஒரிஜினல் பேர் வந்து சுரியோதன் தான் வச்சாங்க, எஸ் ஸ்டார்டிங். துர்ரனாலே துர்வாசனை, ரைட், எல்லாமே கெட்ட ஸ்மெல் தானே. அதனால அந்த பேர் வைக்கல. ஆனா அது வந்து எல்லாரும் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்பதான் எனக்கு ஞாபகம் இருக்கு. பாத்தீங்கன்னா நார்த் அந்த ஹிந்தில எல்லாம் கூட ஒரு தடவை நம்ம இதுல கூட சுரியோதன எஸ்ல தான் இருக்கும் பேர், சரிங்களா? ஸோ அதனால அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, மாயாவாதி குரூப்பா இருந்து கூட அவர் வந்து டோட்டல் பக்திக்கு அவர் மாறிட்டாருன்றது தான் இவரோட ஸ்பெஷல். அதை தான் நம்ம பார்க்கணும், சரிங்களா? லோக ஹரி ஹரி பாலே கோலா ஹாலா ஹைலா கேசவ சேவகா பிரபு கே மாலா பாரா ஈலா. ஹரே கிருஷ்ணா. லோக ஹரி ஹரி பலே கோலாஹல ஹைலா கேசவ சேவக பிரபு கே மாலா பாரா ஈலா. எல்லா மக்களும் ஹரி ஹரி என்று உச்சரிக்க தொடங்கினர். அங்கே பெரும் கோலாகலம் ஏற்பட்டது. பகவான் கேசவரின் சேவையிலிருந்து பூஜாரி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிற்கு ஒரு மலர் மாலையை அர்ப்பணித்தார். சோ இப்ப என்ன பண்றாரு, அவர் எல்லாருமே வந்து அங்க ஹரி ஹரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மாலை போட்டாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹரே கிருஷ்ணா சொல்ற மாதிரி அந்த டைம் ரொம்ப ஹரி ஹரி கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு சொல்றது. ஆக மொத்தம் எது இருந்தாலும் அவங்க வந்து கிருஷ்ணர் பேரை தான் சொல்லுவாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? லோகே காஹே பிரபு தேகி ஹானா விஸ்மாயா ஆச்சே ஹேனா பிரேம லௌகீலா காபுனாயா. லோகே காஹே பிரபு தேகே ஹானா விஸ்மாயா ஐசே ஹேனா பிரேம லௌகீக காபுனாயா. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் நடனத்தையும் கீர்த்தனத்தையும் கண்டு மக்கள் வியப்பில் உறைந்தனர். அவர்கள் அனைவரும் கூறினர், இத்தகு தெய்வீக பிரேமை ஒருபோதும் சாதாரண விஷயம் அல்ல. ஹரே கிருஷ்ண மதஜி. சோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது இந்த மாதிரி இருக்கிற பிரேம வந்து இன்னும் ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை அப்படின்றத சொல்றாங்க. ஏன்னா இந்த மாதிரி பிரேம ஃபர்ஸ்ட் வந்து இது எப்படின்னா, நம்ம எல்லாம் குடிக்கலான்றது ஓகே, பட் குடிக்கார கும்பல்ல இருந்தும் நம்ம குடிக்கலான்றது கிரேட். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய பசங்க கிரேட். இப்போ துருவாவும் ரொம்ப ஸ்பிரிச்சுவல் தான், பரீட்சத்தும் ஸ்பிரிச்சுவல் தான். 2 பேருக்குமே 5 வயசு தான். ஆனா அந்த 2 பேர்ல நம்ம கம்பேர் பண்றதுக்கோசரம் இல்லை, பட் இந்த புரிதலுக்கோசரம் இப்போ வந்து 2 பேருமே இல்ல பாத்தீங்கன்னா உத்தம நம்ம சொன்னோம் இல்ல, மகாஜன் பார்த்தோம் நம்ம காலையில. அதுல யாரோட பேர் இருக்கு? துருவா பிரஹ்லாத் 2 குட்டிங்க இருக்காங்கல்ல, 2 பேர் இருக்கா, ஒருத்தர் பேர் இருக்கா? யாரோட பேரு மகாஜன்ல இருக்கு? அசுரர் குலத்துல இருந்து வந்து அவங்க அவ்வளவு இதுல இருந்தாலும் கூட அந்த பிரகலாதன் தான் மாதாஜி வரும் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அசுரர் குலத்துல இருந்தும் அவர் வந்து பண்றது வந்து அவ்வளவு ஈஸி இல்லை. இப்ப வந்து நிறைய பேர் வந்து லாஸ்ட் டைம் கேட்டேன் அந்த கேள்வி, மறுபடியும் ரிப்பீட் பண்ண போறேன் அந்த கேள்வியை. இப்ப வந்து இதெல்லாம் தேவையா, அதாவது என்ன தேவை அப்படின்ற இதுல வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இப்போ நம்ம அசுரர் குலத்துல இருக்காங்களா இல்லையான்ற டாபிக் எல்லாம் நான் வரல. நான் வந்து சொன்ன ஒரு இதுனா, இப்போ வந்து ஓகே அசுரர் குலம் ஓகே, இப்போ வந்து நம்மளுக்கு வந்து நம்ம என்ன சொல்லணும், நம்மளுக்கு ஃபேவரபிளா சர்க்கம்ஸ்டன்ஸ் இருக்கணும். இப்போ நான் லாஸ்ட் டைம் கேட்ட கேள்வி மறுபடியும் ரிப்பீட் பண்றேன். நம்ம பியூர் டிவோஷனுக்கு நம்மளோட ஸ்பவுஸ் ஓட கோஆபரேஷன் முக்கியமா, அது வேணுமா, அது இருந்தாதான் பக்தி பண்ண முடியுமா? நம்ம எஸ் ஆனுமா? முக்கியம் தான் மாதாஜி. ஆனா அவங்க செய்யல, அப்படி ஹெல்ப் பண்ணலைனாலும் நம்ம செய்யலாம். ஆனா முக்கியமா இருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது 2 பேரும் இப்ப வந்து நம்ம கும்பிடுறச்சே பத்மா மாதாஜி, இப்போ நம்ம கும்பிடுறச்சே எனக்கு இந்த மாதிரி கணவன் வேணும், பக்தியோட இருக்கிற கணவன் வேணும் அப்படின்னு கும்பிடுறது பியூர் டிவோஷனா? ஆமா மாதாஜி, அது நல்லது தானே. டிவோஷன் தான், பியூர் தான். ஆப்போசிட்டா இருந்தா எப்படி வீட்டுல பூஜை எல்லாம் வந்து பியூர் டிவோஷன். எத்தனை பேர் இதுவும் பியூர் டிவோஷன்? எப்படி இருந்தாலும் நம்ம கிருஷ்ணனுக்கு எத்தனை பேர் இது பியூர் டிவோஷன் சொல்றீங்க, அதுதான் கேள்வி. நான் சொல்றேன் மாதாஜி. பத்மா மாதாஜி நெக்ஸ்ட். நானும் தான். பிரேமா மாதாஜி ஓகே. இப்போ நீங்க எல்லாம் வந்து 2 விஷயம், அந்நியாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாணி அனாவிருத்தம் அனுகூலேனி கிருஷ்ணானுஷீலனம் பக்தி உத்தம. இப்போ இந்த ஸ்லோகத்துக்கு முன்னாடி இவங்க 2 பேரும் ஒண்டிதான் சொல்றீங்களா? கிளாஸ்ல வேற யாருமே சொல்லலையா இது பியூர் டிவோஷன், பியூர் பக்தி? எனக்கு இல்ல இப்போ சொல்லிருக்கீங்களா, அதுதான் கேள்வி.
இப்போ யாராவது பத்மா பிரேமா மாதாஜி தவிர வேற யாராவது மாதாஜி இது பியூர் டிவோஷன் சொல்லிட்டு இருக்கீங்களா? இல்ல மாதாஜி, சொல்லல மாதாஜி. சொல்லல. ஓகே. அப்போ பிரேமா மாதாஜி அன்யாபிலாஷிதா और பத்மா மாதாஜி அன்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்வாணி அனாவிருத்தம் அனுகூலேனி கிருஷ்ணானுசீலனம் பக்தி உத்தம. இதோட அர்த்தம் என்ன? படிச்சிருக்கோம். அவருக்கு பிடிச்சது எதுவோ அதுக்கு இது அதை தான் செய்யணும். பகவானுக்கு பிடித்தது. வெரி நைஸ். அது அனுகூல. ஓகே. நெக்ஸ்ட் அனுகூல்யம். அன்யாபிலாஷா சூன்யம் என்றதுக்கு என்ன அர்த்தம்? ஒன்றுமே இல்லைன்னு அர்த்தம். ஒண்ணுமே இல்ல. ஒன்றுமே இல்லை. ஜீரோ ஜீரோ ஜீரோனா ஜீரோ ஜீரோ ஜீரோன்னு அது. புத்தா பிலாசபி என்றீங்க நீங்க. அதானே சொல்ல வரீங்க? ஆ அப்ப எதுக்கு பியூர் டிவோஷனல் ஃபார்முலா ஆகும்? புத்தா பிலாசபின்றதை எதுக்கு நம்ம சொல்லி கொடுப்போம்? அபிலாஷம். அவருக்கு பிடிக்காது. அபிலாஷம் ஆசை மாதாஜி. அந்த வார்த்தை தான் முக்கியம். எந்த ஆசைகளும் இருக்கக்கூடாது அப்படின்றதா கிளியர் ஆசை, ரைட்? இப்போ ஹஸ்பண்ட் இதை ஆல்ரெடி நான் 3 டைம் சொல்லிட்டேன். இப்போ 4th டைம் ரிப்பீட் பண்றேன். ஸ்பெசிஃபிக்கா பிரேமா மாதாஜி பத்மா மாதாஜி இந்த கிளாஸ் எதுக்கு அப்படின்னா, இது லாஸ்ட் 2 தடவை தப்பு பண்ணி 3ஆவது தடவையும் தப்பு பண்றீங்கன்னு லாஸ்ட் டைம் கரெக்ட் பண்ணேன். எனக்கு ஹஸ்பண்ட் வேணும் அப்படின்ற டிவோஷனல் ஹஸ்பண்ட் வேணும்ன்றது டிவோஷனல் சர்வீஸா இருக்கலாம். ஆனா அது பியூர் டிவோஷன்ல வராது. ஏன்னா பியூர் டிவோஷனல் சர்வீஸ் எந்த கண்டிஷனும் இருக்காது. எனக்கு இது இருந்தா, நீங்க அப்ப என்ன சொல்றீங்க, எனக்கு இது இருந்தாதான் நான் பக்தி பண்ண முடியும். பியூர் டிவோட்டி வந்து ஒரு ஸ்லோகா நம்ம படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? சாலோக்ய சாஷி சாமிப்ய சாரூப்யமேகத்வம் அபியுதா பிரியாமானாம் கிருண்ணந்தி வினாமத் சேவனம் ஜனாஹ. அப்படின்னா எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு லிபரேஷன் கூட வேண்டான்றவங்க எனக்கு கணவன் வேணும்னு பௌதிகத்துல கேட்பாங்களா? ரைட். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா பாகவதம்ல நம்ம அதுவும் படிச்சுட்டு இருக்கோம். தேவஹூதி என்ன சொல்றா, எனக்கு நல்ல சான்ஸ் கிடைச்சிச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் ஹஸ்பண்ட், ஆனா அதையும் நான் யூஸ் பண்ணிக்கலையே, நான் வேஸ்ட் பண்ணிட்டேனே அப்படின்றாங்க. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே ஃபீலிங் நம்மளும் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா மாதாஜி, அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாவற்றிலையும் கஷ்டம் நஷ்டம் எல்லாத்துலயும் அவங்க ஷேர் பண்ணிக்கும் போது இந்த டிவோஷன்லயும் கொஞ்சம் நம்மளோட ஷேர் பண்ணிக்கணுங்கிற ஒரு பொதுவா இது வந்து செல்ஃபிஷோ அல்லது வந்து ஆசையோ மற்றபடி வேற கெட்ட இதெல்லாமே கிடையாது இல்ல மாதாஜி. எல்லாத்துலயும் பங்கு கொள்றாங்கல்ல. கேட்கறது தப்புன்னு நான் சொல்ல, பட் இட்ஸ் நாட் பியூர் டிவோஷன் சொல்றேன். நான் சொன்னது வெரி 2 டிஃபரெண்ட் எக்ஸாம்பிள். இது இப்ப நான் ஆசைப்படலாமா, தாராளமா படலாம், ஏன்னா நம்ம பியூர் டிவோட்டீஸ் இல்ல. ஓகே. பட் இது பியூர் டிவோஷனல் சர்வீஸ்ல வர முடியாது. அதுதான் நான் சொல்ல வரேன். ஏன்னா அப்படி இருந்தா நம்ம நிறைய எக்ஸாம்பிள் பார்த்துருக்கோம். மீராபாயோட பிரச்சனைகள், அவங்க வந்து எனக்கு நல்ல கணவன் வேணும், எனக்கு பக்தியோட கணவன் வேணும் கேட்கவே இல்லையே. நிறைய பேர் ஏன் இந்த செஷன் நான் டீட்டெயிலா எடுக்கிறேன்னா, நிறைய பேருக்கு பிரச்சனை என்னன்னா, இததான் வந்து நம்ம நினைக்கிறோம் பியூர் டிவோஷனு. கேட்கறது தப்புன்னு நான் சொல்ல, பட் பியூர் டிவோட்டீஸ் கேட்க மாட்டாங்க. புரியுதுங்களா? பியூர் டிவோட்டீஸ் பாத்தீங்கன்னா என்னோட பசங்க டிவோஷன்ல இல்லைனாலும் கிருஷ்ணா நீ பாத்துக்கோன்னு சொல்லி சரண்டர் ஆவாங்களே தவிர, எனக்கு நிறைய தடவை வந்து ஏன் இதை நான் சொல்றேன்னா, அப்ப நம்ம புலம்புறதை நிறுத்துவோம். இல்லைன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயோ எனக்கு வந்து எல்லாமே தேவை, ஹஸ்பண்ட் இல்லை ஹெல்த் கூட நல்லா வேணும், அப்பதான் பியூர் டிவோஷன் பண்ண முடியும். ஆனா எதுவுமே ப்ரீ ரிக்வெஸ்ட் இல்லை அப்படின்ற. ஏன்னா ஹரிதாஸ் டாக்கூர் வந்து வேற காஸ்ட்ல இருந்தும் பக்தி பண்ண முடிஞ்சிச்சு. ஏன் யாரோ பிரபுபாத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியில பக்தி பயஸ் ஃபேமிலி, ஆனாலும் இவ்வளோ கிருஷ்ணர் மேல எலிவேட்டட் ஃபேமிலி இல்லை. அவரோட பக்தி எந்த லெவல்ல ஹையா இருந்துச்சுன்னா அது ஏதாவது அவருக்கு தடையா இருந்துச்சா? ரைட். அவர் வந்து ஆண்டவனே என்ன மனைவியை சரி பண்ணுன்னு எப்பமாவது ப்ரே பண்ணி கேட்டிருக்கீங்களா? எந்த புக்லயோ எந்த லெட்டர்லயோ? இதுதான் பியூர் டிவோட்டி. உங்களுக்கு புரியுதா? ஏன் நான் சொல்றேன்னா, நம்ம பியூர் டிவோட்டியோட ஸ்டாண்டர்ட் தெரிஞ்சாதான் நம்ம அங்க உயரத்துக்கு தெரியும். நம்ம ஸ்டாண்டர்ட் இங்க இருக்குன்றதால பியூர் டிவோட்டியோட ஸ்டாண்டர்டு நம்ம இங்க குறைச்சிக்கிறோம். ஏன்னா நம்ம லோ அப்படின்றது நம்மளுக்கு சொல்றதுக்கு விருப்பம் இல்லை. இது வந்து நான் பத்மா பிரேமா மாதாஜிக்கு வந்து சொல்ல, எல்லாருக்குமே தான் சொல்றேன். ஏன்னா இது நான் ஒரு 3 தடவை செஷன்ல, இது 4வது செஷன்ல எனக்கே அன்னைக்கு சொன்னீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தடவை எடுத்தோம். நம்மளுக்கு ஏன் ஏற மாட்டேன்னா நமக்குள்ள அகங்காரம் இருக்கு. அது உங்களுக்கு புரியுதா? ஏன்னா என்னோட அகங்காரம் வந்து இதையே நான் ஒத்துக்க கூடாது, ஏன்னா நான் பண்றது கரெக்ட்ன்ற பாவத்திலேயே நம்ம இருக்கோம். ரைட். இப்போ வந்து குழந்தை வந்து பாத்துக்கணும், கண்டிப்பா பாத்துக்கணும் டியூட்டி. ஆனா எப்படி பாத்துக்கணும்னா, இது என்னோட குழந்தை இல்லை, கிருஷ்ணர் எனக்கு கொடுத்துருக்காரு, அதை நல்லா பாத்துக்கணும்ன்ற பாவத்துல பார்க்கணும். கிருஷ்ணர் அசைன் பண்ணிருக்காரு, அந்த டியூட்டிஃபுல்லா பார்க்கணும். இல்லைன்னா ஐயோ என்னால இருக்கும், அதுக்குன்னு குழந்தைய ஒரு மூலையில விட்டுட்டு நம்ம 20 நாள் போய் உட்கார முடியாது. குழந்தைய பார்த்துக்க வேண்டிய டியூட்டியும் நம்ம பார்க்க வேண்டிய சிச்சுவேஷன். ஆனா என்ன வெரி இம்பார்ட்டன்ட் பாத்தீங்கன்னா, பியூர் டிவோஷனல் சர்வீஸ் எதுவுமே ஆயிருக்காது. இப்போ வந்து தேவஹூதியை எடுத்துக்கணும்.
தேவகிக்கு நல்ல கணவன் ஸ்பிரிச்சுவலி எலிவேட்டட், ஆனா 9 பெண்கள் பெற்ற உடனே அவர் கிளம்புறான்றாரு. கரெக்டா? ஓகே, இது வந்து பௌதிகத்துல பார்த்தோம்னா சரி இப்படியும் ஒருத்தர் பண்ண முடியுமான்னு. ஆனா அவர் எதுக்கோசம் போறாரு? அவர் ஸ்பிரிச்சுவல் எலிவேஷன் கோசம் அந்த ஹை, ரைட்? அதனால வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவலி எந்த லெவல்ல இருக்கும்ன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம அந்த லெவல்ல இல்லாததால நம்ம கேட்கிறோம், ஆனா நம்ம அந்த லெவல்ல இல்லைன்றது நம்ம உணரணும். இது வந்து நான் ஐ திங்க் ஒரு 2 weeks பேக் நான் கலாவதி மாதாஜிக்கும் ஜெயந்தி மாதாஜிக்கும் சொன்னேன், நீங்க எல்லாம் பியோர் டிவோட்டிஸ் ஆமா. அப்பவுமே நான் சொன்னேன் எல்லாம் எனக்கு 2 மாசத்துக்கு முதல்லயே சொன்னீங்க மாதாஜி. எனக்கு 1 மாசத்துக்கு முதல்லயே தனியா சொன்னீங்க மாதாஜி. அப்புறம் இன்னொரு தடவை சொல்லிருக்கீங்க மாதாஜி. 3 times மேடம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எதுக்கு சொல்றேன்னா நம்ம வந்து பியோர் டிவோட்டி யாருமே இல்ல. ஏன்னா அப்படி இருந்தோம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா சொல்ற நினைப்பு குழப்ப கெடுக்கும் லோக்கலா தமிழ்ல சொல்லல. அந்த நினைப்புல நம்ம வந்து அட்வான்ஸ் ஆக சான்ஸே இல்லை. நம்மள ஃபால்ட் இருக்குன்னு தெரிஞ்சாதான் நம்ம இம்ப்ரூவ் ஆகும். எனக்கு ஃபால்ட்டே இல்லை அப்படின்னா we will always never improve. இதுக்கோசம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப நம்ம வந்து பக்தி வேணும்ன்றது மட்டும் நம்ம கேட்கலாமா மாதாஜி பியூர் டிவோஷன்ல? பியோர் டிவோஷன்ல பக்தி வேணும் அப்படின்னு கேட்கணும். எனக்கு நீ வேணும் கிருஷ்ணான்னு கேட்கணும். அதை மட்டும் கேட்கலாம். ஏன்னா அது கிருஷ்ணரோட, இது கிருஷ்ணன் கிட்ட இல்ல, இது எந்த யார்கிட்ட வேணா கேட்கலாம். சிவா கிட்ட கேட்கலாம், முருகன் கிட்ட கேட்கலாம், ஆண் கிட்ட கேட்கலாம். எல்லார்கிட்டயுமே எனக்கு பக்தி வேணும் கொடுங்கன்னு கேட்கலாம். ஏன்னா ஒரு அவங்க டிவோட்டிஸா பாக்குறோம், ரைட்? இப்போ எனக்கு பக்தி கொடுங்க. இப்போ ஒருத்தர் காலில் வந்து விழுந்து நம்ம நமஸ்காரம் எடுக்கிறோம், நான் நல்லா வாழணும்ன்றதுக்கு எனக்கு பக்தி கொடுங்கன்ற பாவத்துல நம்ம எடுக்கணும். யாரையாவது நம்ம வாழ்த்துற சுச்சுவேஷன் இருந்தாலும் பக்தியோட அவன் வளரணும் அப்படின்னு இருக்கணும். சில தடவை வந்து நம்ம அந்த நினைப்பே விட்டுருவோம். நம்ம தான் பெருசு மாதிரி நம்ம விஷ் பிளஸ் பண்ணணும், ரைட்? நல்லா அப்படிதான் பிளஸ் பண்ணணும். ஏன்னா பௌதிகத்துல இருக்கும் அது. ஆனா நம்ம மைண்ட்ல வந்து பக்தின்றதுல நம்ம ஸ்டார்ட் பண்ணணும், ரைட்? ஆனா நம்ம வாயிலும் பாத்தீங்கன்னா எடுத்தோடனே நல்ல கணவன் நல்ல மனைவி அப்படிதான் எடுப்போம். ஏன்னா நம்ம அப்படி பௌதிகத்திலேயே வாழ்ந்துட்டோம். பட் மாதிரி நீங்க சொன்ன மாதிரி பக்தி வேணும் கிருஷ்ணன் கிட்ட ஒண்டி இல்லை, யார்கிட்ட வேணா நம்ம கூப்பிடலாம் பக்தி கோஷம். சரிங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. குழந்தைகளுக்கு நம்ம பக்தி பாதையில வர செய்ய அப்படின்னு நம்மளும் அது மாதிரி கேட்கலாமல்ல மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. குழந்தைகளை பக்தி பாதையில வர செய்யுன்னு கேட்கறது தப்பு இல்லை, அது கண்டிப்பா பண்ணலாம். பட் நான் வந்து என்ன சொல்றேன்னா, ஐயோ என் பசங்களே பக்தியில இல்லாதனால நான் எப்படி பண்ண முடியும், எனக்கு வரவே வராது என்னோட கவலை. இப்ப நிறைய மீட்டிங்ல பாத்தீங்கன்னா நான் என்ன சொல்றேன்னா, ஆண்டவனை கேட்கறது தப்பு இல்லை, எப்படி எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு ரொம்ப இன்வால்வ் ஆயிடுறாங்க. அது என்ன பாவம்னா, என்னால முடியல நம்மளை பத்தி நினைக்கிறோம் ரொம்பன்றது. இப்ப நம்ம பசங்க பக்தியில இல்லைன்னா நம்ம எப்படி பக்தியில இருக்கோம்னு சொல்லி நம்ம பிராக்டிக்கலா காட்டலாம். அதை விட்டுட்டு நான் இல்லைன்னு என்னைய பத்தியே நினைச்சிட்டு இருந்தா நம்ம இல்லாமதான் கிளியர். ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சுது ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புரிஞ்சுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அது படிச்ச மாதாஜி. லோகாஹரி. நான் இப்பதான் படிச்சேன். लोकाहरि हरि बले कोलाहल हैला केशव प्रभु सेवा का प्रभु के माला पारा इला. लोकाहरि हरि बले कोलाहल हैला केशव सेवा का प्रभु के माला पारा इला. மொழிபெயர்ப்பு. அப்போது மக்கள் அனைவரும் ஹரி ஹரி என்று கோஷமிடத் தொடங்கினர். அங்கு பெரும் அமளி ஏற்பட்டது. கேசவ பெருமானின் சேவையில் இருந்த புரோகிதர் ஸ்ரீ சைத்தன்ய பிரபுவுக்கு ஒரு மாலையை படிச்சேன். ஓகே மாதாஜி. प्रभु देखी हाना विस्मया ऐसे है ना प्रेम लाओ की काका बुनाया. மாதாஜி இதுவும் படிச்சாச்சு மாதாஜி. இது படிச்சாச்சு மாதாஜி. அடுத்து 162 படிங்க மாதாஜி. படிச்சாச்சு, நான் தான் படிச்சேன். ஆமா மாதாஜி. இல்ல 161 தான் படிக்கல. 162 163 இப்ப படிச்சாங்க மாதாஜி. நான் தான் படிச்சேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அது நான் தான் படிச்சேன். இத படிச்சீங்களா? ஏன்னா எனக்கு ஓகே. कृष्ण अवतारा मथुरा आइले लोकेरा कारित निष्ठारा दर्शने लोके प्रेम मतहाना கிருஷ்ண நாமலானா. மொழிபெயர்ப்பு. மக்கள் கூறினார்கள், ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை காண்பதாலேயே அனைவரும் கிருஷ்ணரின் அன்பால் பீடிக்கப்படுகிறார்கள்.
உண்மையில் அனைவரும் சிரிக்கிறார்கள், அழுகிறார்கள், நடனம் ஆடுகிறார்கள், மந்திரங்களை உச்சரிக்கிறார்கள் மற்றும் கிருஷ்ணரின் திருநாமத்தை அழைக்கிறார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ சைத்தன்ய மகாபிரபு வந்து கிருஷ்ணர் தான் அப்படின்ற பாவம் நமக்கு இருக்கு, ரைட்? ஸோ அவர் வந்து மதுராக்கு வந்து டெலிவர் பண்ண போறாரு அப்படின்றத அந்த ஃபீலிங் இருக்கும். ஏன்னா நம்ம பெரும்பாலும் சவுத்ல 5 வருஷம் முன்னாடி சைத்தன்யா யாருன்னே தெரியாது, சைத்தன்யான்னு ஒருத்தர் இருந்தது கூட தெரியாது, கரெக்டா? தெரியாது மகாராஜ், தெரியாது மகாராஜ். ஸோ அதனால அதை நம்ம எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும், ரைட்? ஸோ அவர் தான் யாரு அப்படின்றது, ரைட்? நெக்ஸ்ட் வந்து இந்த அவரும் கிருஷ்ணரும் வேற யாரும் இல்லை அப்படின்றத. ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆச்சு நான் படிக்கிறேன் மாதாஜி. சின்னதா இருக்கு, நான் படிக்கிறேன். நம்ம இதுக்கப்புறம் வந்து நாளைக்கு படிக்கலாம் என்ன இது அப்படின்றது. இந்த 6th நீங்க படிச்சிருங்க மாதாஜி. இது படிச்சு நான் படிக்கிறேன் மாதாஜி. ஓகே, நாளைக்கு படிச்சிருங்க. வாஞ்சா கல்பத்தருக்கு கிருபா சிந்து ஏவ ச பதிதா நான்